வச்சுக்கோ. அப்புறமா இந்த பூ வாங்கி வச்சுக்கோ, இந்த பூ வாங்கி வச்சுக்கோ. அப்புறமா பாருங்க, அம்மா இந்த ஃபால் பூ பாருங்க, இது பாருங்க. அம்மா இந்த பூ பாருங்க, இந்த பூவை அழகா இருக்கு. பறிச்சலாம், பறிக்க கூடாது. அப்புறமா அது பறிச்சிடலாம். அப்புறமா நைட்டு பறிச்சிடலாம். சூப்பரா இருக்கா உங்களுக்கு? அடுத்து அப்புறமா இந்த பாருங்க, இந்த சூப்பரா இருக்கா பாருங்க. பறிச்சிடலாமா? பஸ்ன்னு பறிச்சிடலாம். பறிச்சாச்சு. ஃபோட்டோ எடுமா. நான்